வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 575DI பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. செட்டோடு இருக்குங்க. கூடவே வாட்டர் டேங்கர் இருக்குது, டிப்பர் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2014 மாடலுங்க, 45 HP வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டீரிங், நார்மல் பிரேக், சிங்கிள் கிளச்சோடு இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் ஃப்ளாட்டுங்க, ரீபில்ட்டு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 15 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 6000 லிட்டர் பிடிக்கக்கூடிய வாட்டர் டேங்கர் இருக்குது. அலாய் ஷீட்டில் தான் போட்டிருக்காங்க. போட்டு 4 வருஷம் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிப்பர் இருக்குங்க. 10 குறுக்கு சேனல் வரும். டயர்லாம் முக்கா கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575DI பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் செட்டோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.